ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நாம ஆப்பிள் மில்க் ஷேக் எப்படி செய்யலாம் அப்படிங்கறத பாக்கலாங்க. அதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைங்கிறத பாத்திரலாம். 2 ஆப்பிள், 1 டம்ளர் பால், தேவையான அளவு சர்க்கரை எடுத்துக்கலாங்க. ஒயிட் சுகர் வேண்டாம் அப்படிங்கிறவங்க பிரவுன் சுகர் இல்லாட்டி தேன் சேர்த்துக்கலாம். இப்ப ஆப்பிளை நாம கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு ஆப்பிள் பொடியா கட் பண்ணிருக்கேன். பால் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு சர்க்கரை நான் 2 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். மிக்சியை நல்லா சுத்த விட்டு நல்லா நைஸா அரைச்சு எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். தேவைன்னா கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாங்க. கார்னிஷ்காக சாக்லேட் சிரப் சேர்த்துக்கிறேன். ஆப்பிள் அடிச்சு வச்சிருக்க இல்லைங்களா, அதை சேர்த்துக்கலாம். இப்ப நம்மளுக்கு ஆப்பிள் மில்க் ஷேக் ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். மேல கொஞ்சமா சாக்லேட் சேர்த்துக்கலாம். அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளவு ஈஸியா ஆப்பிள் மில்க் ஷேக் செஞ்சுட்டோம் பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சுதாஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். மீண்டும் இதே போல ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறேன். பாய்.